சென்னை அமைந்தகரையில் வசித்து வரும் பேசும் திறனும் கேட்கும் திறனும் அற்ற இளைஞர் அஸ்வின் மிகச்சிறந்த கிரிக்கெட் வீரர், சிறந்த விக்கெட் கீப்பர். இவர் தமிழ்நாடு மற்றும் கல்கத்தா அணிகளுக்காக விளையாடியவர். மேலும் இவர் அண்மையில் துபாயில் நடைபெற்ற இந்தியா, துபாய் உட்பட 3 நாடுகள் கலந்து கொண்ட மாற்றுத்திறனாளிகளுக்கான உலகக்கோப்பை சாம்பியன்ஷிப் கிரிக்கெட் போட்டியில் இந்திய அணியின் விக்கெட் கீப்பராக பங்கேற்றார். இப்போட்டியில் இந்திய அணி வென்று மகத்தான சாதனை படைத்தது. இச்சாதனையில் அஸ்வினின் பங்கு மகத்தானது. சாதனை செல்வன் அஸ்வின் இன்று புதிய நீதி கட்சியின் நிறுவனர் தலைவர் டாக்டர் ஏ.சி. சண்முகம் அவர்களை அலுவலகத்தில் சந்தித்து தனக்கு கிடைத்த வெற்றி பதக்கம் மற்றும் சான்றிதழ்களை அவரிடம் காண்பித்து வாழ்த்து பெற்றார். பின்பு அஸ்வினுக்கு விரைவில் திருமணம் நடைபெற இருப்பதால் தனது சார்பில் திருமண பரிசாக ரூபாய் 50,000 வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் அஸ்வினுடன் அவருடைய பெற்றோர் மற்றும் கட்சியின் முதன்மை அமைப்பு செயலாளர் திரு எஸ். பழனி ஆகியோர் கலந்து கொண்டனர்.